விக்ஸ் பத்தி பார்க்கலாம். 2 டைப்ஸ் ஆஃப் ஃபார்முலேஷன்ல கிடைக்குது இல்லையா, பேபி ரப் அண்ட் பேபி ரப். இதுல இருக்க காம்போசிஷன் பேபி ரப் பொறுத்த வரைக்கும் கோகனட் ஆயில், ஆலோவேரா 3 மாதம் முடிவடைந்த குழந்தைங்களுக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். வேப்பரை பொறுத்த வரைக்கும் கேம்ஃபர், மென்தால், யூக்கலிப்டஸ் இதுதான் அதோட மெயின் காம்போசிஷன். இதை 2 வயது முடிவடைந்த குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த விக்ஸும் மெடிசன்ஸும் ஈக்குவலான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. விக்ஸ்ங்கிறது ஒரு ஆயுர்வேதிக் காம்போசிஷன் நிறைஞ்ச ஒரு ப்ராடக்ட். இது வந்து ஒரு சப்போர்ட்டிவ் ஒரு சூதிங் எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு தான். குழந்தைங்களுக்கு சளி, இருமல் அந்த மாதிரி வரும்போது நீங்க அவங்களுக்கு நெஞ்சு பகுதி, முதுகு பகுதி இல்ல உள்ளங்கால்களை தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு விதமான சூதிங் எஃபெக்ட் கிடைக்கும். அதுல இருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்ச மாதிரி. இது நீங்க பண்ணவே கூடாத விஷயம். இதை ஃபேஸ்லயோ மூக்லயோ நீங்க அப்ளை பண்ணவே கூடாது. இதுல இருக்க அந்த கேம்ஃபர் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு ரொம்ப டேஞ்சர். ஆக்சிடென்டலா குழந்தைங்க இன்ஜெஸ்ட் பண்ணிட்டாங்க விக்ஸ் அப்படின்னா உடனடியாக ஹாஸ்பிட்டல் போய் நீங்க செக் பண்ணும். பிகாஸ் இந்த கேம்ஃபர் வந்து குழந்தைங்களோட மூளையை பாதிச்சு ஃபிட்ஸ், வலிப்பு மாதிரியான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். கீப் அவுட் ஆஃப் ரீச் ஆஃப் சில்ட்ரன். தேங்க்யூ.